भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकम्। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्ते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாரும் எல்லாரும் हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे come on everybody எல்லாரும் हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे ஓகே இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் என்ன பார்க்கணும் என்ன சாப்டர் படிக்கணும் பத்தி பார்க்க போறோம் மாதாஜி. வெரி நைஸ். என் பேர் ராதிகா ராதிகா ரசரங்கினி ராதிகா தேவிதாசி. தாரிணி மாதாஜிக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால நான் இன்னைக்கு நாளைக்கு ஒரு 2-3 days செஷன் எடுப்பேன். சோ அவங்களுக்கோசரம் ஒரே ஒரு தடவை ஹரே கிருஷ்ணா சொல்லிடலாமா? 3 தடவை ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஓகே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப வந்து நம்ம பாக்குறது உங்களுக்கு ஸ்கிரீன் தெரியல இல்லையா? ஓகே, ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். ஒரு குவிக் நம்ம 16 வேர்சஸ் பண்ணிருக்காங்க, கரெக்டா? சோ இது வரைக்கும் என்ன பண்ணாங்க, யாராவது குயிக்கா சொல்ல முடியுமா? இத பத்தி என்ன பேசுறேன்? ஆத்மா பத்தி பேசுறேன். என்ன ஆத்மாக்கு பேசுறேன்? வந்து அழிவு கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க மாதாஜி. அது வந்து ஒன்னோட ஒண்ணு இது ஒத்து போகாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க மாதாஜி. வெரி நைஸ். ஆத்மாக்கு அழிவில்லை. இது ஏன் இதெல்லாம் சொல்றாரு? ஏன் சொல்றாரு இதெல்லாம்? சொல்றாருன்னா நீங்களே சொல்லிடுங்க மாதாஜி. நீங்க சொல்லணும். ஆத்மாக்கு ஏன் அழிவில்லை, நிரந்தரம் அப்படின்னு சொல்றாருன்னா, அர்ஜுனனோட ஃபர்ஸ்ட் சாப்டர்ல நடந்த குழப்பங்கள். அர்ஜுனாக்கு ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இதான் குழப்பம். நீங்களே சொல்லுங்க, என்ன குழப்பம் அர்ஜுனாக்கு? சரி, ஃபர்ஸ்ட் சாப்டர்ல விட்டுலாம். செகண்ட் சாப்டர்ல அவருக்கு சொல்லுங்க. அது வந்து அர்ஜுனன் வந்து சுத்தி இருக்கவங்க எல்லாம் வந்து உறவுகளா இருக்காங்க, அவங்களை எப்படி இது பண்றது அப்படின்னு சொல்லி சொல்றாரு அர்ஜுனன். இல்ல இது வந்து உன்னோட கடமை, நீ சத்திரியன், நீ இதை பண்ணிதான் ஆகணும், இது உன்னோட கடமை அப்படின்னு சொல்லி சொல்றாரு மாதாஜி. வெரி நைஸ். சோ கடமை, சோ நீ பண்ணிதான் ஆகணும் அப்படின்றத பண்ணிதான் அவர் சொல்றாரு. ஆகணும். இது வந்து பண்ணாதான் நீ வந்து அது வந்து ஆத்மா தான், அது வந்து உடல் கிடையாது, உடலை வந்து நீ இது பண்ணாத, சட்டை கழட்டுற மாதிரி தான் நம்ம வந்து உடலை கழட்டிட்டு ஆத்மா அழிவே கிடையாது, அதா அழிக்கவே முடியாது ஆத்மாவை அப்படின்னு சொல்லி சொல்றாரு வெரி பகவான். நைஸ். சோ அர்ஜுனருக்கு 4 ப்ராப்ளம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கம்பேஷன், ஐயோ என்னோட உறவுகள் எல்லாம் சுத்தி இருக்காங்களே அப்படின்னு. சோ அந்த கம்பேஷனுக்கு வந்து நீங்க சொன்ன ஆன்சர் தான் இப்ப கொடுக்க போறாரு. ஆத்மாக்கு அழிவதில்லை, அதனால நீ வந்து ஃபீல் பண்ண வேணாம், துணி மாத்துற மாதிரி மாத்த போற அப்படின்னு ஒன்னொன்னுக்கு ஒரு ஆன்சர். இது ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி என்ன சொல்றாரு? செகண்ட் சாப்டர் வந்து பகவத்கீதா மொத்தம் 18 சாப்டரோட சுருக்கம், சாரம். சோ ரெண்டாவது என்ன சொல்றாரு?
அவரோட குழப்பத்துக்கு கார்பண்ய தோஷம் சொல்லி பகவான்கிட்ட வந்து சரண்டர் ஆயிடுறாரு மாதாஜி. வெரி எனக்கு எது குட். நல்லதோ அதை வந்து நீங்க எனக்கு செஞ்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஃபுல் சரண்டர் ஆயிடுறாரு மாதாஜி. வெரி பியூட்டிஃபுல் ஆன்சர். அதாவது இதான் ரெண்டாவது சாப்டர்ல இருக்கிற ரீசன் இதுதான். அதாவது என்னன்னா, நான் வந்து குழப்பத்துல இருக்கேன். கார்பண்ய தோஷோ பிரகத ஸ்வபாவா பிச்சாமியாம் துவாம சமூட சேதாக ஸ்ரேயதாம் நிச்சித பூயி தன்மை சிஷ்யேஷே சாதி மாம் துவாம் பிரபன்யம் சிஷ்யா ஹாரன்னு. அதுக்கு முன்னாடி என்ன கொடுக்குறாரு? செம்ம டோஸ் கொடுக்குறாரு. பாத்தீங்களா? இருக்கிற எல்லா கெட்ட வார்த்தையும் பகவத்கீதால ஃபர்ஸ்ட் 2 ஸ்டான்சஸ்ல செகண்ட் சாப்டர்ல யூஸ் பண்றாரு. ரைட்? எல்லாம் திட்டி அதுக்கப்புறம் நீ ஆரியாவே இல்ல எல்லாம் சொல்ற அப்புறம் அதுக்கப்புறம் இந்த ஸ்டேட்மெண்ட் வந்தப்போ கிருஷ்ணர் சிரிக்கிறாரு. ஏன் சிரிக்கிறார்? ஸ்மைல் பண்றாரு. ஏன் ஸ்மைல் பண்றாரு? கிருஷ்ணர் வந்து பழி வாங்குறாரா? நல்லா வேணும் உனக்கு அப்படி சொல்றாரா? அதனால சிரிக்கிறாரா? எதனால இல்ல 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 சிரிக்கல சிரிக்கல. சிரிக்கிறாரு. ஸ்மைல் பண்றாரு. லைட்டா ஸ்மைல் பண்றாரு. அதாவது வந்து இது அவர் வந்து ஒரு ஃப்ரெண்டா இருந்து அர்ஜுனனுக்கு வந்து உபதேசம் பண்றாரு மாதாஜி. ஃப்ரெண்டா இருந்து உபதேசம் பண்றாரு. ஓகே. ஆனா ஏன் சிரிக்கிறாரு? அவர் உபதேசம் பண்றாரு. அதனாலதான் அவர் அட்வைஸ் பண்றாரு. அசோஷானந்த சோச்சஸ்வம் பிரஜாவாதாம்ச பாஷதே கதாசும் அகதாசும் ச நானு சோச்சந்தி பண்டிதாக. ஏமா இப்படி அழுவ அப்படின்னு சொல்றாரு. ரைட்? ஐயோ எனக்கு பிரச்சனை இதெல்லாம் ஆயிருக்குன்னா நீ ஒன்னும் வரி பண்ணிக்காத அப்படின்னு சொல்லி மாத்ரா ஸ்பஷ்டாஷ்ட கௌந்தேயா சீதோஷ்ண சுக துக்கதாக ஆகமாபாயினோ நித்யாஸ்தாம் ததிக்ஷாஸ்வ பாரதா. அதுவும் சொல்றாரு. இது வரைக்கும் தான் நம்ம ஓட்டியிருக்கோம். ஆனா இவர் ஏன்னா இப்ப 2 ரீசன் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் இதுதான் மெயின் ரீசன் இப்ப வரப்போகுது. ஏன்னா அவர் குழப்பத்துல இருக்கிறதால அவர் சொல்றாரு. இதுக்கு மேல என்ன நடக்குதுன்னு அப்ப பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்ல இன்னொரு ரீசனும் சொல்லுவாரு. இது பாவம் அப்படின்னு சொல்லுவாரு. என் சொந்தக்காரரை, அப்பா நீ கொலை பண்றது சொந்தக்காரன் நினைக்காத, இது உன் கடமை செய்யலனாதான் பாவம் அப்படின்னு சொல்றாரு. சரி, இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, இது லாபமே இல்லையே, எல்லாருமே அழிஞ்சிடுவாங்களே, எனக்கு என்ன லாபம்? அழிஞ்ச அப்புறம் நான் என்ன அனுபவிக்க போறேன்னா, என்ன சொல்றேன் நீ இருந்தா உனக்கு ராஜாங்கம், அழிஞ்சா உனக்கு சொர்க்கம் அப்படின்னு சொல்றாரு. சோ எல்லா விதத்திலயும் அவர் ஆன்சர் சொல்லிட்டு இப்போ வந்து இன் டீடைல் அவர் சொல்றாரு. சோ அதனால வந்து 1ல இருந்து 10 நீங்க பாத்தீங்க. தமிழ் படிக்க வரோம் இல்லையா? கொஞ்சம் இந்த 4 ஹெட்டிங் படிங்களேன். 1ல இருந்து 10 என்ன சொல்லியிருக்காங்க? நெருக்கடியை சமாளித்தல். சரியா? நெருக்கத்தைனா அந்த சுச்சுவேஷன் எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு. இப்போ நம்ம படிக்கிறது 2வது 11ல இருந்து 30. என் உண்மையான அடையாளம். ஸோ வாட் இஸ் மை ட்ரூ ஐடென்டிட்டி? நான்ன்றது யாரு அப்படின்றதான் பார்க்க போறோம். ஸோ இதுதான் டோட்டல் ஸ்லோகப்போட குயிக் சமரி. இப்போ வந்து நம்ம பார்க்க போறது 11ல இருந்து 30 என்ன அப்படின்னா, கடைசி போர்ஷன் வந்து பார்த்தோம்னா 54ல இருந்து 72 ஆனா நிஜமாவே சாதுன்றவர் யாரு அப்படின்றத பார்த்தா பார்க்க போறோம். 31ல இருந்து 53 வந்து என்னன்னா டியூட்டி, என்னோட வேலை என்ன, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு. இப்போ நம்ம மெயினா பார்க்க போறது என்னோட வாட் இஸ் மை ஐடென்டிட்டி, ட்ரூ ஐடென்டிட்டி. நான் யார்? இப்போ நான் யார் அப்படின்னா, ஐ எம் ஃபாதர் ஆஃப் சோ அண்ட் சோ, மதர் ஆஃப் சோ அண்ட் சோ, வைஃப் ஆஃப் சோ அண்ட் சோ. இந்த உலகமே வந்து வேர்ல்ட் ஆஃப் நேம்ஸ், பேர் உலகம் அப்படின்னு இருக்காங்க. பெரிய உலகம் இல்ல, பேரால் கூப்பிடப்படுற உலகம். நான் இருக்கிறது தமிழ்நாடு, இருக்கிறது சென்னை, நீங்க இருக்கிறது எந்த ஊரு? சேலம். ஒரு சேலம். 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 பாத்தீங்களா? ஒரு இடத்துக்கு கூட பேர் இருக்கு. சோ அதனால இததான் நம்ம பார்த்திருப்போம். கிருஷ்ணருக்கு என்னெல்லாம் ப்ராப்ளம், அதாவது கம்பேஷன், ரைட்? சோ கம்பேஷன்னா என்ன? ஹெட்டிங் இரக்கம், ரைட்? இரக்கம் அப்படின்னு. 2வது வந்து எனக்கு சாட்டிஸ்பாக்சன், சந்தோஷமே இல்லை, அதுக்குதான் உனக்கு சொர்க்கம், மேல போனா சொர்க்கம், கீழே இருந்தா பூமி பூலோகம், அதனால உனக்கு சந்தோஷம் எப்படி இருக்காலும் இருக்கு. ஐயோ பாவமே அப்படின்னா நீ பண்ணலன்னதாப்பா பாவம் அப்படின்னு. இதெல்லாம் இன்னொரு விஷயம் நம்ம என்ன சொல்றாருன்னா, என்னோட ஃபேமிலி லெகசி, அதாவது ஃபேமிலி புரோஜனி. இப்ப வந்து என் குடும்பமே அழிஞ்சு போயிடும், பெரியவங்க அழிஞ்சிடுவாங்க, பெரியவங்க அழிஞ்சாங்கன்னா சின்னவங்க எல்லாம் அழிஞ்சு போயிடுவாங்கன்னு. அப்ப நீ சண்டை போடலன்னா நீ வேஸ்ட்ன்னு சொல்வ, நீ பண்ணலன்னாதான் குடும்பமோக்கு கெட்ட பேரு, அப்படி கெட்ட பேரு பரம்பரையோட வாயறதுக்கு பதிலா நீ இறந்தே போயிடலாம் அப்படின்னு. இப்போ இருமை, கன்ஃபியூஷன் அப்படின்றத அவரு பேசுறாரு. சோ இதெல்லாம் நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்தோம். 16 வேர்சஸ் பார்த்திருக்கோம். கரெக்டா? கரெக்டா? 17 வரை பார்த்தாச்சு. 17 முடிச்சிட்டீங்களா? ஓகே. இதுதான் கிருஷ்ணரோட 6 ஒப்புலன்ஸ். என்னெல்லாம் இருக்கு அவரோட 6 6 என்ன சொல்லுவீங்க, குவாலிட்டிஸ் ஆஃப் கிருஷ்ணா. மெயினா ஒரு 6 இருக்கு. அது என்ன? நானே ஸ்கிரீன்ல காட்டுறேன். என்னது ஞாபகம் இருக்கா?
ஆல் பியூட்டி, எல்லா அழகும் அவருக்குதான், எல்லா அறிவும் அவருக்குதான், எல்லா புகழும், எல்லா செல்வமும், எல்லா பலமும், எல்லா தியாகமும் அவரை தான் சேரும் அப்படின்னு, ரைட்? ஆல் ரெனன்சியேஷன், இதெல்லாமே அவரோட கிரேட் குவாலிட்டிஸ் அப்படின்றத பார்த்திருக்கோம். சோ நான் குயிக்கா ஒரு இதுக்கோசம், சோ இங்க வந்து போயிட்டே இருக்காரு. நம்ம வந்து 17னா நீங்க வந்து நம்ம டச் பண்ணி இருக்கிறது என்ன, நம்ம வந்து இதான் கார்பண்ய தோஷம், ரைட்? 2.7. எனக்கு வந்து தோஷம். இவர் ஏன் ஸ்மைல் பண்றாரு கிருஷ்ணர்? பாருங்க போட்டோல கியூட்டா இருக்காரு கிருஷ்ணர், இருக்காரா இல்லையா? நீங்க எல்லாம் என்ன பண்ணணும், எல்லாரும் கிளம்புங்க. நம்ம வந்து வீட்டுல இருக்கிற ஃபீலிங்கே இருக்கக்கூடாது. நம்ம போர்க்களத்துல உட்காந்துருக்கோம் இப்போ. கிருஷ்ணர் டைரக்டா பகவத்கீதா ப்ரீச் பண்ண போறாரு, உட்காந்து கேட்கிறோம். ரெடியா? எல்லாரும் அப்படியே பேக் எல்லாம் விட்டுட்டு நம்ம நேரா போர்க்களத்துக்கு, குருக்ஷேத்ரா போர்ல அந்த கிருஷ்ணர் அங்க இருக்காருன்னா நம்ம இது நேரா பாக்குற ஃபீலிங் இருக்கும். அந்த பாவத்துல நீங்க பாத்தீங்கன்னா உங்களது மொபைலோ லேப்டாப்போ உங்க டேபிள் பக்கத்துல கிருஷ்ணர் வந்து உட்காருவார். நிஜமாவே இது. அதனால நம்ம அந்த ஃபீலிங்ல இருக்கணும். கிளம்பிட்டீங்களா? தூங்குறீங்களா? எஸ் மாதாஜி. ரெடி. தூங்குறீங்களா? இல்லைங்க மாதாஜி, கேட்டுட்டு இருக்கோம். ஃபார்முக்கு போயிட்டீங்களா? அந்த ஃப்ளோருக்கு. சோ இப்ப என்ன அப்படின்னா, தூரத்துல இந்த இது வந்து பாத்தீங்கன்னா, தூரத்துல இருந்து வெறும் மரமா இது என்னது தூரத்துல இருந்து பாக்கச்சே? என்ன இருக்கு உங்களுக்கு பச்சை கலர்ல ஸ்கிரீன்ல? மரம். இதே நம்ம ஜூம் பண்ணி பண்ணி போனோம்னா இந்த மரத்துக்குள்ள இருக்கிற அந்த பேரட்டும் தெரியும். பேரட்டுக்கு என்ன சொல்லுவீங்க? கிளி. கிளியும் தெரியும் அப்படின்றத பாக்குறோம். இப்ப வந்து இது வந்து இங்க இருக்கிற எல்லாமே 2.7ல இதோட பியூட்டி என்னன்னா, அவர் ஏன் ஸ்மைல் பண்றாருன்னா, அவர் சாடிஷலா இல்ல, நான் சொன்ன மாதிரி அவர் வந்து ஆஹா நம்ம அர்ஜுனர் வந்து சரணம் அடைஞ்சிட்டாருன்னா இப்போ என்ன அர்த்தம்னா நேர் பாதையில் வந்துட்டாரு. இப்போ அம்மா சொல்லுவாங்கல்ல, அப்ப ஸ்கூலுக்கு போறான், டியூஷன் போறான், மார்க் குறைச்சலா இருந்தாலும் டெய்லி டியூஷன் போறான், டெய்லி புத்தகத்தை எடுத்து படிக்கிறான் அப்படின்னா என்ன, நிறைய சரியான பாதையில் வந்துட்டாரு. சோ சரியான வழியில் வந்தான் அப்படின்ற சந்தோஷத்துல அவரு சிரிக்கிறாரு. இதுதான் அவரோட 6 அப்புலன்ஸ்ன்றதையும் நம்ம பார்த்தோம். இப்போ பகவத்கீதான்றது லைஃப் ஸ்டோரி. இது வந்து இது யாருக்கோசரம் எழுதியிருக்காங்க பகவத்கீதை? நமக்காக மாதாஜி. நமக்காக. அறிவோல் வெரி நைஸ். நம்மளுக்கோசம் தான். அர்ஜுனா ஆல்ரெடி எலிவேட்டட், அவருக்கு அந்த கிளாஸ் எல்லாம் வேணாம். அதனால நம்மளுக்கோசம் தான் அவர் எழுதியிருக்காரு. சோ நம்ம என்ன பார்க்கணும்னா இது வந்து பர்சனல் லவ் லெட்டர். அதான் உங்க கையில இருக்கிற பகவத்கீதா கிருஷ்ணர் எக்ஸ்க்ளூசிவ்லி நம்மளுக்கு எழுதியிருக்காருன்றத நம்ம நினைச்சு பாத்துக்கணும், ரைட்? சோ அதனால இந்த இதுல 12 எல்லாம் முடிச்சுட்டோமா? இப்போ ஓகே 2.17 இருந்து படிக்கலாம். ஸ்கிரீன் படிக்கிறீங்களா மாதாஜி? மாதாஜி கொஞ்சம் மேல மூவ் பண்ணுங்க. ஸ்கிரீன் மூவே பண்ண முடியாது, இது ஃபுல் ஸ்கிரீன்ல போட்டிருக்கேன் மாதாஜி. உங்க மொபைல்ல மூவ் ஆகுமா? அவிநாஷி து தத் வித்தி ஏன சர்வம் இதம் ததம் விநாசம் அவ்யஸ்யாஸ்ய ந கஷ்டித் கர்த்தும் அர்ஹதி. மொழிபெயர்ப்பு: உடல் முழுதும் பரவி இருப்பதை அழிவற்றது என்று நீ அறிய வேண்டும். அதுக்கு மேல தெரியலைங்க. நோ ப்ராப்ளம். அழிவற்றது அது என்ன? உடல் மொத்தம் பரவி இருக்கிறது என்ன? அழிவற்றது என்று நீ அறிய அது வேண்டும். என்னது? ஆத்மா மாதாஜி. ஆத்மா, கரெக்ட். அது பேர் என்னன்னா, நம்ம ஆத்மா லைஃபோடது கான்சியஸ்னஸ் சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. ஆத்மா உயிர்ன்றதை வச்சுதான் உயிர், அந்த சுவாசம்ன்றது கூட பிரீத்திங். உயிர்ன்றது எதை குவாலிஃபை பண்ணும்? ஆத்மாவை ரெஃபர் பண்றது. நம்ம வந்து ஜாகிரதி ஸ்டேட், அதாவது முழிச்சிட்டு இருக்கோம், உயிர் இன்மையில இருக்கோம்னா அது ஜாகிரதி ஸ்டேட், அதாவது ஆத்மான்றத புரிஞ்சுக்கணும். நீங்க புக் வச்சிருக்கீங்கல்ல, டெக்ஸ்ட் புக் தமிழ்ல? மாதாஜி. இது பர்பட் படிக்கிறீங்களா? 17 மாதாஜி. எஸ். பொருளுரை வழங்கியவர் ஆசா பக்திவேதாந்த சுவாமி சில பிரபுபாதாவுக்கு ஜெய். உடல் முழுவதும் பரவியுள்ள ஆத்மாவின் உண்மை. இது பார்த்தாச்சு மாதாஜி போன 17 பாத்துட்டீங்களா? ஓகே. ஃப்ரைடே. அப்போ 18 ஸ்லோகா படிச்சுட்டு அப்படியே மொழிபெயர்ப்பு படிச்சுட்டு கவர் பண்ணிடலாம். ஓகே. அந்த வந்த இமே தேகா நித்யஸ்யோக்தா சரீரநர அநாசினோ பிரமேயஸ்ய தஸ்மாத் யுத்யஸ்வ பாரத. அழிவற்ற அளக்க முடியாத நித்தியமான உயிர்வாழியின் இந்த ஜட உடல் அழிய போவது உறுதி.
எனவே பரதகுல தோன்றலை போரிடுவாயாக. பொருளுரை. ஜட உடலின் இயற்கை அழியக்கூடியதாகும். இஃது உடனேயே அழியலாம் அல்லது 100 வருடங்களுக்கு பின் அழியலாம். காலம் மட்டுமே மாறுபடலாம். கால வரையறையின்றி அதனை பாதுகாப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் ஆத்மாவோ எதிரியால் பார்க்கக்கூட இயலாதபடி மிகவும் சிறியது. அது கொல்லப்படுவது என்று பேச்சுக்கே இடமில்லை. முந்தைய ஸ்லோகத்தில் குறிப்பிட்டபடி அதன் அளவை எவ்வாறு கணக்கிடுவது என்று கூட எவருக்கும் எக்கருத்தும் இல்லை. அந்த அளவிற்கு ஆத்மா மிகவும் சிறியதாக உள்ளது. எனவே இருவகையில் பார்த்தாலும் கவலைக்கு இடமில்லை. ஏனெனில் உயிர்வாளியை கொல்ல முடியாது. ஜட உடலை நாம் விரும்பும் காலம் வரை காப்பாற்ற நிரந்தரமாக பாதுகாக்க இயலாது. பூரண ஆத்மாவின் உண்ணிய துகளான ஜீவாத்மா தனது செயல்களுக்கு ஏற்ப இந்த ஜட உடலை பெறுகின்றன. எனவே அவன் அறநெறிகளை பின்பற்றுவது அவசியம். பரம ஒளியின் அம்சம் என்பதால் உயிர்வாளியும் ஒளியே என்று வேதாந்த சூத்திரத்தில் குணப்படுத்தப்பட்டுள்ளது. கதிரவனின் ஒளி அண்டம் முழுவதையும் பாதுகாப்பதை போல ஆத்மாவின் ஒளி இந்த ஜட உடலை பாதுகாக்கின்றது. ஜீவாத்மா இந்த ஜட உடலை விட்டு அகன்ற உடனேயே உடல் சீரழிய தொடங்குகின்றது. எனவே உடலை பாதுகாப்பது ஜீவாத்மாவே. வெறும் உடல் முக்கியத்துவம் அற்றது. ஜடப்பொருளான உடலை அடிப்படையாக கொண்டு தர்மத்தை தியாகம் செய்ய வேண்டாம் என்றும் போரிடும்படியும் அர்ஜுனன் அறிவுறுத்தப்படுகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப படிச்சது 2.17 இல்ல மாதாஜி? 18 மாதாஜி. 2.18. ஓகே. சோ இப்ப என்ன சொல்றாரு அர்ஜுனரனா? இப்ப வந்து அர்ஜுனர் கிட்ட கிருஷ்ணர் என்ன சொல்றாரு? ஆத்மாவோட சைஸ் என்ன? யாருக்காவது ஆத்மாவோட சைஸ் தெரியுமா? முனியின் நொடிப்பகுதியை 1000 பங்காக அதில் ஒரு பங்கு 10,000 பங்கு. இதை எடுத்து 100 பங்கு, அதுல இன்னொரு 100 பங்கு போட்டீங்கன்னா எவ்வளவு இருக்குமோ. அதனால வந்து பௌதிக உலகம் வந்து அழிவற்ற, அது அழியும், ரைட். ஆனா ஆத்மா வந்து அழிவே இல்லை. இது எப்படி இருந்தாலும் பௌதிக உடம்பு அழியதான் போகுது, ரைட். ஏன்னா அதுதான் லா ஆஃப் நேச்சர் சொல்லுவோம் இல்லையா, இயற்கையின் செயல். அதனால இப்போ ஆகுதோ 100 வருடம் ஆகுதோ வெறும் டைம் தான், ஆனா அழிய போகுது. ஆனா காலம் மொத்தம் காப்பாத்த போறோம் அப்படின்னு இருக்கவே முடியாது. ஆனா ஆத்மா வந்து அவ்வளவுண்டு, அதை வந்து பார்க்கவே முடியாது. விரோதியால கொலை பண்றது விடுங்க, பார்க்க கூட முடியாது. முன்ன வருஷத்துல என்ன பார்த்தோம்? ரொம்ப சின்னது, அது எவ்வளவு சின்னதுன்னு மெஷர் பண்ண கூட முடியல நம்மளால. 2 பாயிண்ட் ஆஃப் வியூல இப்ப வந்து என்ன 2 பாயிண்ட் ஆஃப் வியூனா, இப்ப வந்து இப்போ ஃபர்ஸ்ட் இதை பாத்துக்கலாம். நம்ம என்ன பாக்குறோம்னா, ஆத்மா பத்தியே நம்பிக்கை இல்லைன்னு வச்சுக்கலாம். 2 தான் வியூ இருக்கும். மாதாஜி ஆத்மான்றத பத்தி எனக்கு நம்பிக்கையே இல்லை மாதாஜி, இப்போ வாழ்வோம். அதாவது 2 கேட்டகரி ஆஃப் பீப்புள் இருக்காங்க. என்னன்னா, ஆத்மா மறுபடியும் பிறந்து பிறந்து உருவம் எடுத்து வந்துகிட்டே இருக்கணும்ன்றது ஆக்சுவலான ஒரு ரூபம், அதுதான் நம்ம ஃபாலோ பண்றோம். சில இடத்துல வந்து பூமி கீழே வானம் மேல, அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு போலாம், இன்னைக்கு இறந்தோம்னா அவ்வளவுதான், நம்ம புஷ்ஷுன்னு காலி ஆயிடுவோம், எங்க போவோம்லாம் தெரியாது, அவங்க புஷ்ஷுன்னு ஆயிடுவோம், அவ்வளவுதான் அவங்க கணக்கு. அதனால அந்த படி கணக்கு பார்த்தாலும் நீ வரி பண்ணிக்க வேணாம், ஏதோ எப்படி இருந்தாலும் போறாங்க. இப்போ இவங்க கேட்டகரி படி மறுபடியும் பிறக்குதானாலும் நீ வரி பண்ணிக்க வேணாம், ஏன்னா மறுபடியும் ஆத்மா வந்து இன்னொரு உடம்பு வரப்போகுது. அதனால வந்து என்னன்னா, இந்த தம் செயல் கர்மானா நாம் செய்யும் செயல்கள், அதுவும் சாஸ்திரப்படி செயல்கள் இருந்தால் நல்ல உடம்பு கிடைக்கும். அதர்மப்படி இருந்தால் நம்மளுக்கு என்ன உடம்பு கிடைக்கும் நம்மளுக்கே தெரியாது, ரைட். இப்ப சூரியன் வந்து இந்த உலகத்துல இருக்கிற எல்லாரையும் அந்த லைட்ல மெயின்டைன் பண்றாரு. அதே மாதிரி என்னன்னா, இந்த அந்த ஆத்மா என்ன ஆகுது, இருக்கிற வரைக்கும் தான் உடம்பு இருக்கு. இப்போ சூரிய வெளிச்சம் மாதிரி இந்த ஒரு உலகம் மொத்தம் அந்த இருக்கிற மாதிரி அந்த உடம்புக்குள்ள ஆத்மா தான் அந்த உடம்பு இருக்குன்றதை இப்ப பாத்துக்கோங்க. இறந்து போயிட்டாங்கன்னா என்ன சொல்றீங்க? பயங்கரமான ஒரு இக்னோரன்ஸ் ஸ்டேஜ்ல இருக்காங்களா, ஓ காலியா அப்படின்னு. நிஜமாவே காலி. இது நீங்க பாத்தீங்கன்னா 15வது சாப்டர்ல இன்னும் டீட்டெயிலா வரும். எப்படின்னா அர்ஜுனர் இன்னொரு கேள்வி கேட்பாரு. ஓஹோ, அப்போ மனித இறந்தா காலி. இப்போ மனிதன் ஃபுல்லா நம்ம பாக்குறோம் இல்லையா, நம்ம பிறப்பு இறப்புன்றது நம்மளுக்கு கிளாரிட்டி இருக்கு. அதுவே அடுத்தது இப்போ கடைசியா அந்த உலகமே அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அனிலேஷன் சிவன் பண்ண போறாரு எல்லாத்தையுமே. அப்போ வந்து என்ன ஆயிடும், நம்ம நேரா ஆண்டவனை போய் சேருவோமா அப்படின்னு கேட்பாரு. அதெல்லாம் சேர முடியாது கண்ணா, நீ வந்து ரொம்ப தூக்க நிலையில இருக்க, அதாவது மோட் ஆஃப் இக்னோரன்ஸ்ல இருக்க, தாமசிக்க நிலைன்னு. இப்பவும் பாத்தீங்கன்னா தூங்குறதுல எப்படி இருக்குமோ அந்த டைம்ல என்ன இருக்குமோ அதே மாதிரிதான் நம்ம உடம்பு மாறிட்டே இருக்கும். அதனால இப்போ உடம்பு வந்து இம்பார்ட்டன்ட் இல்லை. அப்ப என்ன எதுக்கோசம் நான் உடம்ப ஆரம்பிக்கணும்னா, உடம்ப வச்சுதான் பக்தி பண்ண முடியும், உடம்ப வச்சுதான் இந்த ஆத்மா வந்து உள்ள வந்து செயல்படுத்த முடியும். அந்த லெவலுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா போறோம். அதாவது இந்த உசுரை
உடம்புக்குள்ள வச்சு மெயின்டைன் பண்றதுக்கு கொடுத்தா போறோம். அதனால நீ இதெல்லாம் நினைக்காத. சோ 2 வருஷம் இதுல இருக்கு. என்ன, நீ எந்த வியூ எடுத்தாலும் நீ வந்து வரி பண்ணிக்க வேண்டாம். இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, ஆத்மா ரொம்ப குட்டி, அதை பார்க்க கூட முடியாது, மெஷர் கூட பண்ண முடியாது. அதனால வந்து சான்ஸே இல்ல, நீ வந்து வரியே பண்ணிக்க வேணாம், விரோதி கண்ணிலேயே பட மாட்டாங்க. 2வது, உடம்பு எப்படி இருந்தாலும் அழியும். எந்த வியூ, உடம்பு அழியும், நாளைக்கு அழிஞ்சா என்ன, இன்னைக்கு அழிஞ்சா கணக்கு எடுத்தாலும் ப்ராப்ளம் இல்ல, உன்னால எப்பவுமே மெயின்டைன் பண்ண முடியாது. ஆத்மா அவ்வளவு சின்னது, அதை அழிக்கவே முடியாது. நீ எதை வேணா சப்போர்ட் பண்ணிக்கோ. எந்த பாயிண்ட் ஆஃப் வியூல நீ பார்த்தாலும் நீ வரி பண்ணிக்க வேணாம். புரிஞ்சுக்கலாம். இப்பெல்லாம் நிறைய வந்திருக்கு, போல்ட்டா மூஞ்சி கூட யங்காவே இருக்கணும்னு ஏதோ மேக்கப் கூட இல்ல, ஏதோ இருக்கான். ஆனா எவ்வளவு நாள் பண்ண முடியும்? நான் டீட்டெயிலா ஒரு 5 வருஷம் டிலே பண்ணலாம். லைஃப் லாங் அப்படி பண்ண முடியுமா? முடியாது, ரைட்? சோ அதனால எதுவா இருந்தாலும் அது அழிஞ்சுதான் ஆகும். இப்போ இஜிப்ட்ல வந்து என்னன்னா, இறந்து போறவங்க எல்லாம் மம்மிபிகேஷன் ஏதோ போட்டு பண்ணுவாங்க. அது கூட பாத்தீங்கன்னா நிறைய வருடம் முன்னாடி அது அழகா இருந்தாங்க அவங்க ஷார்ப்பா. வருடம் ஆக ஆக அவங்க உடம்பு கூட கருத்துட்டு தான் போயிட்டு இருக்கு. என்னதான் அந்த உடம்புக்குள்ள நீங்க என்னதான் கெமிக்கல் எல்லாம் போட்டாலும் அது தாங்காது. சோ உடம்பு வந்து டிலே பண்ண முடியும் ப்ரிசர்வேஷனை, ஆனா அத நம்ம லைஃப் லாங் காப்பாத்துறது செயலின்மை, அது ஆகாது. ஆத்மா அவ்வளவுண்டு, அதை பத்தி வரி பண்ணிக்க வேண்டிய நெசசிட்டியும் நம்மளுக்கு இல்லை அப்படின்னு. அடுத்த வருஷம் போலாம் மாதவி. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகம் இருந்தா இன்டரப்ட் பண்ணுங்க. நான் பேசுறது புரியுது இல்ல உங்களுக்கு? புரியுது மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எனக்கு வந்து கொஞ்சம், நான் தெலுங்கு, அதனால கொஞ்சம் ஆக்சென்ட் தமிழ் வரும். ஆனா நான் தமிழ் கிளாஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்கேன். அதனால உங்க ஹெல்ப்ல நீங்க படிக்கிறத வச்சு நான் சொல்லணும். சோ அதனால கொஞ்சம் ஸ்லோவா படிங்க, அதுதான் சொல்லுவாங்க. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஏனம் வேத்தி கண்டாரம் யஸ்ஸைனம் மன்யதே கதம் உபௌ தௌ ந விஜானீதக நாயம் ஹந்தி ந ஹன்யதே. ஜீவாத்மாவை கொல்பவனாக நினைப்பவனும் கொல்லப்படுபவனாக நினைப்பவனும் அறிவில்லாதவன் ஆவான். ஏனெனில் ஆத்மா கொலை செய்வதோ கொல்லப்படுவதோ இல்லை. பொருளுரை: உயிர்வாளியின் உடலை கொடிய ஆயுதங்களை கொண்டு தாக்கும் போதும் உடலினில் இருக்கும் ஜீவாத்மா கொல்லப்படுவதில்லை என்பதை அறிய வேண்டும். எவ்வித ஜட ஆயுதத்தாலும் கொல்ல முடியாதபடி ஆன்மீக ஆத்மா மிகவும் சிறியது. இது பின்வரும் ஸ்லோகங்களில் தெளிவு பெறும். ஆத்மாவின் உண்மை நிலை ஆன்மீகமயமானது என்பதால் அது கொல்லப்படக்கூடியதன்று. கொல்லப்படுவது அல்லது கொல்லப்படுவதாக நினைக்கப்படுவது உடல் மட்டுமே. இருப்பினும் இக்கருத்து உடலை கொல்வதை எவ்விதத்திலும் அங்கீகரிக்கவில்லை. மா ஹிம்ஸ்யாத் சர்வ பூதானி, எவருக்கும் ஒருபோதும் தீங்கு செய்யாதே என்பது வேத வாக்கியம். ஆத்மா அழிவதில்லை என்ற கருத்து மிருகவதையை ஊக்குவிப்பதும் அல்ல. அதிகாரமின்றி கொலை செய்வது வெறுக்கத்தக்கதும் நாட்டின் சட்டத்தாலும் கடவுளின் சட்டத்தாலும் தண்டனைக்கு உரியதுமாகும். அர்ஜுனனோ தர்மத்தின் அடிப்படையில் போரில் ஈடுபட்டுள்ளான், மனம் போன போக்கில் அல்ல. ஹரே கிருஷ்ணா மகேஷ். இப்போ வந்து 2 வெரி பியூட்டிஃபுல் பாயிண்ட் சொல்றாங்க. ஆத்மா கொலை பண்ண முடியுமா? முடியாது, அதான் சொல்லிட்டோமே. அப்ப எதுக்கு இப்போ வந்து நான் இப்போ வந்து ஆத்மா கொலை பண்ண முடியாது, எனக்கு பக்கத்து வீட்டுக்காரன்னு பிடிக்கவே இல்லை, நான் போய் காலி பண்ணேவா, பண்ணலாமா? அதான் ஆத்மாக்கு தான் உயிரே இல்லையே மாதாஜி, நான் போய் ஒரு 2 கத்தி எடுத்துட்டு போய் குத்திட்டு வந்துடுறேன், பரவாயில்லையா? ஓகேயா மாதாஜி? எனக்கு சப்போர்ட் பண்றீங்களா இல்லையா? அது உடலை தானே மாதாஜி குத்த முடியும், ஆத்மாவை குத்த முடியாது. எக்ஸாக்ட்லி. சோ ஆத்மாவை குத்த முடியாது, அதனாலதான் நான் உடலை போய் குத்திட்டு வந்துடலாம், பிரச்சனையே இல்லையே. அது தவறு இல்ல மாதாஜி. தேங்க்யூ. அது தவறு, அதுக்குதான் சொல்றாரு. ஏன்னா இங்க வந்து கிருஷ்ணர் கொடுக்கிற ப்ரீச்சிங் வந்து நம்ம மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடாது. பசங்க கூட பாத்தீங்கன்னா இது ரொம்ப காமனா நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க. என் பொண்ணு சொல்வா, சின்ன பொண்ணு, என் பொண்ணு கூட சொல்ல மாட்டேன், என் அண்ணா பையன் ரொம்ப சொல்லுவான். என் பசங்க இருந்தாங்கன்னா ரொம்ப ஆரம்பிப்பாங்க. ஏய், யாரையோ பத்தி நம்ம அப்ரிஷியேட் பண்ணோம்னா, அதாவது அவன் வந்து எவ்வளவு பணம், அவன் வந்து டீ வித்து அவன் வந்து அவ்வளவு செல்வாக்காரன் அப்படி ஆனான்டா அப்படின்னு சொன்னா, அவன் என்ன சொன்னானா, படிக்கிறத விட்டுட்டு, அதுக்குதான் அக்கி நான் சொன்னேன், எதுக்கு நான் படிக்கணும், நான் கம்மன் டீ வித்துட்டு போறேனேன்னு சொன்னான். 10 வயசுல. இதுக்கு என்ன சொல்லுவோம்? விதண்டாவாதம் சொல்லுவோம், கரெக்டா? அதாவது நான் சொல்றது என்ன, அவன் கேட்கறது புரியறது என்ன, ஒத்துக்கிறீங்களா? நான் சொல்ற நோக்கம் என்ன, டே அப்படி இருக்கிறவன் எல்லாம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு பெருசாதான், உனக்கு புத்தி இருக்கு, புக்கு இருக்கு, படியேண்டா அப்படின்றதான் நான் சொல்றேன். அவன் என்ன எடுத்துக்கிட்டான், இதை விட்டுட்டான், அதை ஒண்டி எடுத்துக்கிட்டான். அதாவது நான் படிக்கலன்னா டீ வித்தா கூட அவன் பணக்காரன் ஆன மாதிரி நானும் ஆயிடும் இல்ல அத்தை அப்படின்னு சொல்றான்.
அதே மாதிரி நம்ம ஸ்ரீலா பிரபுபாத் என்ன எழுதுறாரு, இத பத்தி கிருஷ்ணர் சொன்னாரு, ஆத்மாக்கு அழிவில்லை, நிரந்தரமானது அப்படின்னோடனே நம்ம என்ன சொல்லுவோம், ஓ இப்ப நான் சொன்ன மாதிரி யாராவது ஒருத்தங்க விதண்டாவாதம் சொல்றாங்க, எல்லாரும் உங்களை மாதிரி புத்திசாலிங்க இருக்க மாட்டாங்களே, சில தேவிதாசிகள் ராதிகா மாதிரி இருந்தாங்கன்னா இத பண்ணுவாங்கன்றதால பிரபுபாத் ரொம்ப கிளியரா போட்டிருக்காரு. அதற்கு அர்த்தம் நீங்க போய் டுஸ்ன்னு கொலை பண்ணணும்லாம் இல்ல, அதெல்லாம் பண்ண முடியாது, அதனால பண்ணவும் கூடாது, அந்த அர்த்தத்தில் சொல்லல. இது என்ன அர்த்தத்தில் சொல்றாங்கன்னா, நம்ம அதை அழிக்க முடியாது, அது ரொம்ப சின்னதுன்னு ப்ரீவியஸ் வர்ஸ்ல பார்த்தோம், அதுக்கு அழிவே இல்லை, அதனால எதுவுமே பண்ண முடியாது. இப்ப பாத்தீங்கன்னா ஆக்சுவலா என்ன ஆகும்னா, உடல் வந்து மொத்தம் பரவி இருக்கிறது கான்சியஸ்னஸ் சொல்லுவோம். அது வந்து எதுல இருந்து தெரிஞ்சது, ஆன்மாவோட குணம், அதோட குவாலிட்டி என்னன்னா பிரசன்ஸ் ஆஃப் கான்சியஸ்னஸ் சொல்லுவாங்க. நான் மூவ் ஆகுது ஒரு குவாலிட்டி. இன்னொன்னு வந்து அதுக்கு அழிவே இல்லை, எப்பவுமே அதுக்கு அழிவுன்றது இல்லவே இல்லைன்றது. அது ஒண்டி இல்லாம என்ன ஆனாலும் அதை வந்து மெஷர் பண்ண, அதை வந்து எப்படி சொல்றது, அதோட கணக்கெடுக்க முடியாது, ரைட்? அது அளவே பார்க்க முடியாது. அண்ட் எப்பவுமே எட்டர்னல், நித்தியமானது, எப்பவுமே அது அழிவான போறதே இல்லை அப்படின்னு. இன்னொன்று விஷயம் என்னன்னா, லாஸ்ட் மாதாஜி 5வது பாயிண்ட் படிங்க நீங்க ஸ்கிரீன்ல. கொலை செய்வதோ கொல்லப்படுவதோ இல்லை. அத வந்து கொலையும் பண்ண முடியாது, நம்ம கொல்ல பண்ண, அதாவது கிட்னாப் கொல்லவும் முடியாது, கொலையும் செய்ய முடியாது அப்படின்னு. அதனால இருந்தாலும் நம்ம அதை ஒன்னும் பண்ணாம வச்சுக்கணும். ஏன்னா இது நம்மளுக்கு ஒண்டிதான் இந்த அட்வைஸ், மத்தவங்களுக்கு இல்ல. இன்னொரு அட்வைஸும் என்னன்னா, என்னோட கர்மம் எனக்கு இப்படி ஆயிடுச்சு, எனக்கு ஒரு கெட்ட கணவன் வந்தாங்க, ஒரு கெட்ட மனைவி வராங்கன்னா நான் என் ப்ரீவியஸ் ஜென்மத்துல பாவம் பண்ணேன் அப்படின்னு சொல்லலாம், தப்பு இல்ல. யாரோ ஒருத்தங்களுக்கு பிரச்சனைனா அவன் நிறைய பாவம் பண்ணிருக்கான், அதுக்குதான் அனுபவிக்கிறான்னு நம்ம சொல்லக்கூடாது. நம்ம வெறும் கருணையில தான் அப்ரோச் பண்ணணும். அதே மாதிரிதான் இதுவும், நம்ம வந்து மத்தவங்களுக்கு இந்த ப்ரீச்சிங் எல்லாம் நம்ம வரைக்கும், அதுக்குதான் நான் சொன்னேன், பகவத்கீதா உங்க கையில இருக்கிறது உங்களுக்கு கிருஷ்ணர் எழுதின லவ் லெட்டர். இத காமனா அவர் எழுதினாருன்னு நினைக்க கூடாது, நம்மளுக்கு எழுதினாருன்னா நம்மளுக்கு ஒண்டி அப்ளிகபிள்னு எடுத்துக்கணும். சரிங்களா? சோ இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, லைஃப் லெசன், வாழ்க்கை பாடம் என்னன்னா, ஆத்மா வந்து கண்டிப்பா அழிவே இல்லை. ஆனா மறுபடியும் பிறவி எடுத்துட்டு இன்னொரு உடம்புல எடுத்துட்டே இருக்கும். எந்த பேசிஸ்ல அது உடம்பு எடுக்குது மாதாஜி? ஏதோ ஒரு பேஸ்ல தானே, அதாவது ஒரு உடம்பு வருது எனக்கு, ஆனா அதோட எந்த பேசிஸ், ஏதாவது ஒரு காரணம் வச்சுதான் என் உடம்பு வரும், அடுத்த உடம்பு எதை வச்சு அந்த அடுத்த உடம்பு டிசைட் ஆகுது? நம்மளுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப மாதாஜி, அது இறக்கும் தருவாயில் நம்ம எதை எண்ணுகிறோமோ அந்த மாதிரி பிறக்க வாய்ப்பு. வெரி நைஸ். பாவ புண்ணியம் ஒண்ணு, இன்னொன்னு ஆசை. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். நான் வந்து டெல்லியில வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு ஆசை மாதாஜி, எனக்கு ஆசை இருக்கலாம் இல்லையா? இப்ப அந்த ஆசையில நான் உயிர் விடுறேன், டெல்லியும் கிடைச்சிடும், பிரைம் மினிஸ்டர் வீட்டும் கிடைச்சிடும். ஆனா எனக்கு இனஃப் புண்ணியம் இல்லை வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டுல நான் கர்ப்பாம்பூச்சியா இருப்பேன். என்னோட ஆசையும் நிறைவேறுச்சு, ஆனா என்னோட ஆசையும் நிறைவேறுச்சு, ஆனா நான் ஆசைப்பட்டதுக்கு எனக்கு பிரைம் மினிஸ்டர் ஆகுற கிரெடிட் இல்ல. இப்ப பிரைம் மினிஸ்டரோட மகளா பிறக்கிற புண்ணியமும் இல்ல, ஆனா அந்த பிரைம் மினிஸ்டர் வீட்டுல எனக்கு குவாலிபிகேஷன் என்ன, கர்ப்பாம்பூச்சியோ பல்லியோ என்ன எனக்கு குவாலிபிகேஷன் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி என் கிரெடிட்டுக்கு ஏத்த மாதிரி எனக்கு இருக்கு. இப்போ சிம்பிள், சேலத்துக்கு நான் வரேன், வேலை வந்துட்டு நான் வந்து மாதாஜி கிட்ட சொல்றேன், மாதாஜி எனக்கு வந்து ஹோட்டல் ரூம் அரேஞ்ச் பண்ணுங்க மாதாஜின்றேன். மாதாஜி என்ன சொல்லுவாங்க, பட்ஜெட் எவ்வளவு மாதாஜி? என்னோட பட்ஜெட் 2000 ரூபாய். ஓகே, உங்களுக்கு நல்லா ஹோட்டல் அரேஞ்ச் பண்றேன். உங்களுக்கு வந்து பட்ஜெட் வந்து 300 ரூபாய் மாதாஜி என்று வச்சுக்கோங்களேன். அச்சோ, உங்களுக்கு ஹோட்டல் அரேஞ்ச் பண்ணிட்டு நான் உள்ள போயிட்டு, என்ன மாதாஜி ஹோட்டல் அரேஞ்ச் பண்றேன்னு இல்ல, பாத்ரூமே இல்ல. மாதாஜி நீங்க கொடுத்ததுக்கு வெறும் பாத்ரூம் தான் கொடுக்க முடியும், ஏதோ எனக்கு தெரிஞ்சவரா இருக்கிறதால நான் உங்களுக்கு ஒரு ரூமை பேசி வச்சிருக்கேன், காமன் பாத்ரூம் இங்க போங்க அப்படின்னீங்க. அதோட அர்த்தம் என்ன, நீங்க கொடுத்த பட்ஜெட் இவ்வளவுதான், இதுக்கு இவ்வளவுதான் கிடைக்கும்னு. அதேதான் கிருஷ்ணரும் சொல்றாரு, நீ பண்ண ஆசை உனக்கு நிறைவேறிடும், ஆனா நீ பண்ண புண்ணியம் இவ்வளவுதான், அதுக்கு உனக்கு இந்த உடம்பு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. கரெக்டா தப்பா கிருஷ்ணர்? கரெக்ட் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி, நீங்க ஒண்ணுதான் கரெக்ட் சொல்றீங்க, பிரபு எல்லாம் ஒத்துக்க மாட்டேன்றாங்க. ஹரே கிருஷ்ணா. சோ வாழ்க்கையோட இன்னொரு பார்ட், ஹரே கிருஷ்ணா ஒத்துக்குவீங்களா? ஓகே மாதாஜி ஸ்கிரீன் படிங்க. ஆத்மா அழிவதில்லை என்ற கருத்து மிருகவதையை ஊக்குவிப்பதற்காக அல்ல. அதிகாரமின்றி கொலை செய்வது வெறுக்கத்தக்கதும் நாட்டின் சட்டத்தாலும் கடவுளின் சட்டத்தாலும் தண்டனைக்கு உரியதும் ஆகும். பேசிக்கலி அதுக்கோசரம் அதை எடுத்துட்டு நம்ம இஷ்டத்துக்கு பண்ணி கொலை பண்ணோம்னா
ஆண்டவன் சட்டப்படி கொலை பண்றது உண்டு இல்ல, இங்கேயும் தப்புதான். நம்மளையும் விடமாட்டான், எடுத்து தூக்கிட்டு ஜெயில போட்டுருவான். அதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். 2.20 न जायते म्रियते वा कदाचिन् नायं भूत्वा भविता वा न भूयः अजो नित्य शाश्वतोऽयं पुराणो न हन्यते हन्यमाने शरीरे. ஆத்மாவிற்கு எக்காலத்திலும் பிறப்போ இறப்போ கிடையாது. அவன் தோன்றியவனும் அல்ல, தோன்றுபவனும் அல்ல, தோன்றக்கூடியவனும் அல்ல. அவன் பிறப்பற்றவன், நித்தியமானவன், என்றும் நிலைத்திருப்பவன், மிகவும் பழமையானவன். உடல் கொல்லப்படும் போது அவன் கொல்லப்படுவதில்லை. பொருளுரை: பரமாத்மாவின் சிறிய அணு போன்ற நுண்ணிய பகுதியும் குணத்தால் அவரை போன்றது. உடல் மாற்றமடைகின்றது, ஜீவாத்மாவோ மாற்றமடைவதில்லை. சில சமயங்களில் ஆத்மா நிலையானது கூடஸ்தஹ் என்று சொல்லப்படுகிறது. உடல் 6 விதமான மாற்றங்களுக்கு உட்பட்டது. தாயின் உடலில் உள்ள கருப்பையிலிருந்து அது பிறவி எடுத்து சில காலம் தங்கி வளர்ந்து சில பலன்களை உற்பத்தி செய்து படிப்படியாக தேய்ந்து கடைசியில் உணர்வற்று மறைந்து போகின்றது. இருப்பினும் ஆத்மா இத்தகைய மாற்றங்களுக்கு உட்படுவதில்லை. ஆத்மா பிறப்பது கிடையாது. இருப்பினும் அவன் உடலை ஏற்பதால் அவ்வுடல் பிறக்கின்றது. ஆத்மா அங்கே பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை. பிறப்புள்ள எதற்கும் மரணமும் உண்டு. ஆத்மா பிறப்பற்றவன் என்பதால் அவனுக்கு இறந்த நிகழ் எதிர்காலங்களும் கிடையாது. அவன் நித்தியமானவன், என்றும் நிலைத்திருப்பவன், மிக பழமையானவன். அதாவது அவன் தோன்றியதாக நாம் சரித்திரத்தில் எங்கும் காண முடியாது. ஆனால் உடல் சார்ந்த எண்ணத்தில் மூழ்கியுள்ள மக்கள் ஆத்மாவின் பிறப்பையும் வரலாற்றையும் வினவுகின்றனர். உடல் முதுமையடைவதைப் போல ஆத்மா ஒருபோதும் முதுமையடைவதில்லை. எனவேதான் முதியோன் என்று அழைக்கப்படுபவனும் கூட தனது குழந்தை பருவம் அல்லது இளமை இருந்து அதே உணர்வை உணர்கிறான். உடலின் மாற்றங்கள் ஆத்மாவை பாதிப்பதில்லை. ஒரு மரத்தை போன்றோ மற்ற எந்த ஜடப்பொருளை போன்றோ ஆத்மா சீரழிவதில்லை. ஆத்மாவினால் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களும் கிடையாது. உடலின் உற்பத்தி பொருட்களான குழந்தைகள் வெவ்வேறு ஆத்மாக்களை உடலை ஏற்றுக்கொண்டுள்ளதால் ஒரு குறிப்பிட்ட மனிதனின் குழந்தைகளாக தோன்றுகின்றனர். ஆத்மா இருப்பதால் தான் உடல் வளர்கின்றது. ஆனால் ஆத்மாவிற்கு சந்ததியோ மாற்றமோ இல்லவே இல்லை. எனவே ஆத்மா உடலின் 6 வித மாற்றங்களில் இருந்து விடுபட்டதாகும். கட்டோபனிஷத்திலும் இதே போன்ற ஒரு செய்யுளை காண்கிறோம். நஜாயத்தே மிரியத்தே வா விபக்ஷின் நாயம் குதஷின் ந பபூவ கஷ்டித் அஜோ நித்ய சாஸ்வதோயம் புராணோ நஹன்யதே ஹன்யமானே ஷரீரே. இதன் பொருளும் விளக்கமும் கீதையில் உள்ளதை போன்றதே. அறிவு நிரம்பியவன் எனும் பொருள்படக்கூடிய விபஷ்சித் என்னும் ஒரு சொல் மட்டுமே இங்கு விசேஷமாக சேர்க்கப்பட்டுள்ளது. ஆத்மா எப்போதும் அறிவும் உணர்வும் நிரம்பியவன். எனவே உணர்வே ஆத்மாவின் அறிகுறியாகும். இதயத்தினுள் அமைந்துள்ள ஆத்மாவை ஒருவனால் காண முடியாவிட்டாலும் உணர்வு இருப்பதன் மூலமாக ஆத்மா இருப்பதை எளிமையாக புரிந்து கொள்ளலாம். சில சமயம் மேக கூட்டத்தாலோ வேறு ஏதேனும் காரணத்தாலோ வானில் இருக்கும் சூரியனை நம்மால் காண முடிவதில்லை. இருப்பினும் அதன் ஒளி ஒருபோதும் இருப்பதால் அது பகல் நேரம் என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். விடியற்காலையில் வானில் சற்று ஒளி தோன்றியவுடன் சூரியன் வானில் இருப்பதை நாம் உணர்கிறோம். அதுபோல எல்லா உடல்களிலும் மனிதனோ மிருகமோ ஏதாவது ஒரு வகையில் உணர்வு காணப்படுவதால் ஆத்மாவின் இருப்பை புரிந்து கொள்ள முடிகிறது. இருப்பினும் ஆத்மாவின் இந்த உணர்வு பரமனின் உணர்விலிருந்து வேறுபட்டது. ஏனெனில் பரமனின் உன்னத உணர்வு இறந்த நிகழ் மற்றும் எதிர்காலத்தை பற்றிய பூரண அறிவுடையதாகும். தனி ஜீவாத்மாவின் உணர்வு மறதி உடையது. அவன் தனது உண்மையான இயற்கையை மறந்திருக்கும் போது கிருஷ்ணரின் உயர்ந்த உபதேசங்களிலிருந்து தெளிவும் அறிவும் பெறுகிறான். ஆனால் கிருஷ்ணர் அத்தகைய மறதியுள்ள ஆத்மா அல்ல. அவர் மறதியுடையவராக இருந்தால் கீதையில் உள்ள அவரது அறிவுரைகள் பயனற்றதாகும். ஆத்மா இரு வகைப்படும். ஒன்று நுண்ணிய துகளை போன்ற ஆத்மா, அணு ஆத்மா. மற்றது பரமாத்மா, விபு ஆத்மா. இதுவும் பின்வருமாறு கட்டோபனிஷத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அனோர் அனியான் மகத்தோ மகீயான் ஆத்மாஸ்ய ஜந்தோர் நிஹிதோ குஹாயம் தம் அக்ரது பஷ்யதி வீத ஷோகோ தாது பிரசாதான் மகீனாம் ஆத்மனக. பரமாத்மா, அணு ஆத்மா, ஜீவாத்மா இருவருமே உடல் எனப்படும் ஒரே மரத்தில் ஒரே இதயத்தில் தான் வசிக்கின்றனர். எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் கவலைகளிலிருந்தும் விடுபட்டவன் மட்டுமே பரமாத்மாவின் கருணையால் ஆத்மாவின் புகழை புரிந்து கொள்ள முடியும். பின்வரும் அத்தியாயங்களில் விளக்கப்படுவதைப் போல கிருஷ்ணரே பரமாத்மாவிற்கு மூலமாவார். அணு ஆத்மாவான அர்ஜுனன் தன் உண்மை இயல்பை மறந்த நிலையில் உள்ளான். எனவே கிருஷ்ணராலோ அவரால் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதியாலோ ஆன்மீக குருவாலோ அவன் தெளிவடைய வேண்டும். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா, நைஸ்லி ரைட். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து குவாலிட்டேட்டிவ்லி அப்படின்னுவாங்க, அதாவது குணாவசியம் பொறுத்த வரைக்கும், குணங்களை பொறுத்த வரைக்கும் ஆத்மாக்கும் கிருஷ்ணருக்கும் டிஃபரன்ஸ் இல்லை. அதனாலதான் ரெண்டு பேருமே வந்து கடைசியில 18th ஸ்லோகால என்னன்னா பிரம்மபூத பிரசன்னாத்மா அப்படின்னா அந்த பிரம்மபூதானா பிரம்ம நிலையே என்னவாங்க அப்படின்னா கிருஷ்ணரோட நேச்சர், அவரோட சுவாவமே வந்துடும் அப்படின்னு. அதனாலதான் அப்ப வந்து இதுக்கு ஒரு உதாரணம் நீங்க சொன்னா புரிஞ்சுக்கலாம். இப்ப வந்து நீங்க வந்து பீச் என்ன சொல்லுவீங்க, சி ரைட். இப்போ நீர் அங்க இருக்கு இல்லையா, உப்பு கரைக்கும். நான் ஒரு கிளாஸ்ல கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறேன்னா அதுக்கும் இதுக்கும் அதே குவாலிட்டி தான் இருக்கும். அதுவும் உப்பு கரைக்கும், இதுவும் உப்பு கரைக்கும். கரெக்டா இல்லையா? பீச்ல இருந்து கொண்டு வந்து கொடுத்தா நீங்க சாப்பிடுவீங்களா தண்ணிய? உப்பு கறிக்கும் மாதாஜி, உப்பு சாப்பிட கரைக்கும். முடியாது. மெஷர்மெண்ட்ல அங்க இருக்கிற உப்பும் இதுவும் ஒண்ணுதான். அதனால ரெண்டுமே ஒண்ணுன்னு சொல்ல முடியுமா? ஆமா மாதாஜி, ரெண்டுமே ஒண்ணுதான், அளவுலதான் பண்ணுது. ஆஹ் அதாவது குணாதிசயங்கள் ஒண்ணு, ஆனா அளவு வந்து ரொம்ப பெருசு. அளவு பெருசா இருந்தா என்ன லாபம்னா நிறைய சொல்லுவோம். அளவு பெருசா இருக்கிறதா அங்க மீன்கள் இருக்கு, தேல் இருக்கு. தேல் என்ன சொல்றீங்க, பெரிய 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 வேல், ஷார்க் எல்லாம் கூட அங்க இருக்கும். கரெக்டா? இப்போ இது ஒண்ணு. ரெண்டாவது, அவ்வளவு பெரிய டைட்டானிக்கே அதால அழிக்க முடிஞ்சிச்சு. அது ஒண்ணு. அதாவது உயிர் கொடுக்கறதுக்கும் அதுக்கு டேலண்ட், உயிர் எடுக்கிறதுக்கும் அதுக்கு கெப்பாசிட்டி இருக்கு. அந்த லெவலுக்கு அலைகள் இருக்கு, எல்லாமே இருக்கு. ரைட்? நம்ம குட்டில ஒண்ணுமே இருக்காது. அதுதான் நம்ம. இப்போ உடம்பு பாத்தீங்கன்னா நிறைய 6 நிலைகள்ல இருக்கும். அதாவது முதல்ல வந்து அம்மா வயிற்றுல இருந்து பிறக்கிறது, அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே இருக்கும், பிறக்கும், அப்படியே இருக்கும், அப்புறம் கொஞ்சம் வளர்க்கும், அதுக்கப்புறம் ஏதாவது அது கல்யாணம் ஆகுது அப்படின்னு, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சொல்றோம்ல ஜரா, வியாதி, வயதான நிலை அப்படி வந்துட்டு கடைசியில புஷ்குன்னு காலியிடும். கரெக்டா? அதுதான் விஷயமானது, உண்மையானது. ஆனா ஆத்மா அப்படி எல்லாம் இல்ல. என்றும் 16. என்ன மாதாஜின்னா, நம்ம எல்லாம் கோலோகம் போறோம் இல்லையா, அப்ப நீங்க பாப்பீங்க. அப்ப கோலோகம் பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒரே வயசுல இருப்போம். இங்கதான் வந்து நிறைய வித்தியாசம். ஒருத்தங்க 20ல இருக்கும், ஒரு 40ல இருக்கும், 40ல இருக்கும், இன்னொருத்தங்க 60. ஆனா கோலோகத்துல வந்து எல்லாருமே ஸ்வீட் 16, ஸ்வீட் 14, எல்லாருமே ஒரே ஏஜ்னு சொல்லல, பட் எந்த ஏஜ்ல இருக்குமோ அப்படியே நின்றுடுவோம். அங்க வந்து கிருஷ்ணரோட வயசு யாருக்காவது தெரியுமா? கோலோகத்துல கிருஷ்ணரோட வயசு 16 மாதாஜி. பகவானுக்கு என்றும் 16 மாதாஜி. 16 கூட இல்ல, அவர் இன்னும் யங். ரைட்? ஒரு 14.5 அந்த ஏஜ் தான். ராதாராணியோட ஏஜ் அங்க 10 12, இருக்கும் 13. மாதாஜி. ஒரு 12, அந்த ஏஜ் 12, 13. இப்போ எதுக்கு நான் சொல்றேன்னா, அந்த ஏஜ்ல அவங்களோட சகிகளா இருந்து நம்ம சேவை செஞ்சா அதே வயசு தான். அம்மாவா இருந்தா ஒரு 20, 25 வயசு வச்சுக்கோங்க. அப்புறம் அதே வயசுலதான் இருக்கும். 10 வருஷம் ஆயிடுச்சுன்னா அப்படியே 25, நம்ம இங்க 35 ஆகும் இல்லையா, அங்க அதெல்லாம் இல்ல. அதனால நம்ம என்ன பொசிஷன் எடுக்கிறோமோ அந்த 5 ரசால நம்ம கும்பிடுறோம் இல்லையா ஆண்டவனை, அந்த ரசத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம ஏஜ் பர்மனன்ட்லி அங்க பிக்ஸ் ஆயிடும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ கதா உபனிஷத்துலயும் இதே மாதிரி ஸ்லோகங்கள் இருக்கு அப்படின்னு. இப்போ ஏன் இத சொல்றாங்கன்னா, இந்த ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி, பர்த், எது ஒண்ணு பிறப்பு இருக்கோ அதுக்கு அழிவு இருக்கு. பிறப்பு இருந்தா அழிவு இருக்கு, பிறப்பு இல்லைன்னா அதுக்கு அழிவே இல்லை. ரைட்? இப்ப இந்த மொபைல் கூட எடுத்தீங்கன்னா கிரியேட் யாரோ பண்ணிருக்காங்க, அது பிறப்பு இருக்கு, உயிர் இல்லை, பட் பிறப்பு இருக்கு, அதனால அழிவு இருக்கு. ஆனா ஆத்மா பொறுத்த வரைக்கும் அதுக்கு வந்து அதனாலதான் பௌதிக உடம்புக்கு பிறப்பு இருக்கு, அழிவும் இருக்கு. ஆனா ஆத்மா வந்து பௌதிகம் இல்ல, தெய்வீகம். அதனால வந்து அதுக்கு பிறப்பே இல்லை, அப்ப எங்க அழிவு இருக்கும்? அதனால வந்து ஸ்டோரி ஆஃப் ஹிஸ்டரின்றதே இல்ல, இது பர்மனண்டா இருக்குன்னு. அதை பொறுத்து பாக்கச்சே இப்போ முன்னாடி போய் பாத்தீங்கன்னா ஆத்மா பொறுத்த வரைக்கும் எந்த டைம்லயுமே வந்து வயதாயிடுச்சு, ஐயோ இன்னைக்கு யங் ஆத்மா நாளைக்கு ஓல்டு ஆத்மான்னு இல்ல. ஆத்மா இஸ் ஆல்வேஸ் ஒரே வயசுதான். யங்கா ஓல்டு ஆத்மா உங்களை விட எப்பவுமே என்றும் இளமை மாதாஜி. என்றும் இளமை. ஆனா நம்மளை விட வயசானதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த உடம்புக்கு அனாதியானது. அனாதினால இந்த உடம்பை விட வயசு ஜாஸ்தி ஆத்மாக்கு. ஏன்னா ஆத்மா நம்மளை விட நிறைய வருடங்கள் இருக்கு, அதுக்கூட இளமை இருக்கும். ஆனா அதோட ஏஜ் மேத்தமேட்டிக்கலி கால்குலேட் பண்ணோம்னா இட் இஸ் மச் ஓல்டர் than the பாடி. கரெக்டா? புரிஞ்சதா? ஆமா மாதாஜி, கரெக்ட் மாதாஜி. ரைட்? அதனால ஆத்மா வந்து ஒரு செடி கூட ஒரு நாள் ஆன அப்புறம் அப்படியே ஒரு நாள் ஒரு 10 நாளோ 500 வருடமோ போயிடும். குழந்தை கூட பாத்தீங்கன்னா மேல ஆகும். இப்ப உடம்போட பை ப்ராடக்ட், அதாவது அம்மாக்கு இன்னொன்னு பிறக்கிறது குழந்தை. ரைட்? அது கூட வளரும் வளரும் வளரும், ஒரு ஸ்டேஜ்ல அதுக்கும் அழிவுன்றது இருக்குன்றது. இதுதான் நம்ம படிச்ச 6 நிலை ஆஃப் த திங். எக்ஸாம்ல வரும் இந்த கேள்வி, படிச்சுக்கோங்க. இப்போ ஆத்மாக்கு வந்து ஃபுல் நாலேஜ், ஃபுல் ஞானமும் இருக்கும்,
ஃபுல் கான்சியஸ்னஸ், அதாவது உயிர் இருக்க கெப்பாசிட்டி, ரைட்? அதனாலதான் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஆத்மான்றது சோல், கான்சியஸ்னஸ்ன்றது உயிர் இருக்கிறது அப்படின்றோம்ல, நம்ம மூச்சு வாங்குறது, ரைட்? ஜாகிரதை ஸ்டேட், அதுதான் வந்து கான்சியஸ்னஸ், பிரசன்ஸ் ஆஃப் த கான்சியஸ்னஸ், சிம்டம் ஆஃப் த சோல்ன்றது வந்து நம்ம கை காலெல்லாம் அசைறோம்னா நம்ம உயிர் இருக்குன்றது புரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து ஆத்மா ஆத்மா எந்த இடத்துல இருக்கு? எந்த இடத்துல ஆத்மா? இதயத்துல இருக்கு மாதாஜி. ஹிருதயம். இதயத்துல இருக்கு. கிருஷ்ணர் எந்த இடத்துல இருக்காரு? ஹிருதயத்துலதான் மாதாஜி. கரெக்ட். கிருஷ்ணரோட மெஷர்மெண்ட் என்ன? அதாவது கிருஷ்ணர்னா பரமாத்மா, நான் சொல்றேன். எந்த இடத்துல எவ்வளவு மெஷர்மெண்ட்? நம்மளுடைய கை கட்டவரல் அளவு சொல்லுவாங்க மாதாஜி. கை கட்டவரல், பட் ஆக்சுவல் மெஷர்மெண்ட் பாத்தீங்கன்னா நம்ம இந்த 8 இன்ச்சு, ஓகேயா? கட்டவரல் வாஸ் அந்த ப்ரீவியஸ் யுகா. நம்ம கலியுகால நம்ம எல்லாம் குட்டி ஆயிட்டோமா, அப்போ பெரிய உடம்புல இருந்தோம். சோ இப்படி ஸ்ட்ரெச் பண்ணீங்கன்னா 8 இன்ச்சஸ் வரும். அதாவது என்ன சொல்றீங்க, இந்த ரிங் ஃபிங்கருக்கு விரல், மோதிரை விரல், அங்க இருந்து முடியவே இல்லை என்னால இப்படி பண்ண, இப்படி ஸ்ட்ரெச் பண்ணோம்னா என்ன வரும்? இதுதான் மெஷர்மெண்ட். இந்த விரல்ல இருந்து, மோதிர விரல்ல இருந்து இந்த கட்ட விரல் வரைக்கும் மெஷர்மெண்ட். சோ ரஃப்லி 8 இன்ச்சஸ் தான் அவரோட மெஷர்மெண்ட். இதெல்லாம் எக்ஸாம்ல வராது, நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஸ்ரீமத் பாகவதம்ல இருக்கும். சோ மெதுவா பகவத்கீதா முடிக்கிறச்சே சைடு படிக்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ வந்து சில தடவை சூரியன் நம்ம கண்ணுக்கு தெரியாது. அப்ப இன்னைக்கு சூரியன் இஸ் ஆன் ஹாலிடே அப்படின்னு சொல்வீங்களா? இல்ல மாதாஜி. அப்ப எங்க போச்சு மாதாஜி? அங்கேதான் இருக்கு மாதாஜி. மேகம் மறைச்சிருக்காங்க, இருக்கு, ஆனா நமக்கு புலப்படல. மேகம் மறைஞ்சிருக்கிறதால சூரியன் வந்து ஹாலிடே போயிருக்குன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி நம்ம வந்து என்னன்னா, இப்போ வந்து மனிதனா இருந்தாலும் மிருகமா இருந்தாலும் ஏதோ ஒரு கான்சியஸ்னஸ் இருக்கிறதால நம்ம மூவ் ஆகும். நம்ம வந்து இப்போ வந்து ஒருத்தருக்கு டிஃப்ரெண்ட் கான்சியஸ்னஸ், ரைட்? ஆண்டவனுக்கு சுப்ரீம் கான்சியஸ்னஸ், அதனாலதான் அவருக்கு பாஸ்ட் தெரியுது, பிரசன்ட் தெரியுது, நாளைக்கு நடக்க போறதும் தெரியுது, ரைட்? இது வந்து 4th சாப்டர்ல வரும். முன்ன நடந்ததும் எனக்கு தெரியும், இப்பவும் தெரியும், நாளைக்கும் தெரியும். ஏன்னா எந்த உயிர் அழிவற்றது, ஆனா அர்ஜுனா வந்து அழிஞ்சிடும், அதனால உனக்கு மெமரி ஆயிடுது அப்படின்னு. அதனால அவருக்கு மெமரியும் பர்மனண்டா இருக்கும். நம்மள மாதிரி இல்ல ஷார்ட் டேர்ம் மெமரி லாஸ். நம்மளுக்கு நேத்து நடந்ததே தெரியாது. ஆனா கிருஷ்ணருக்கு ஜென்ம ஜென்மமா நம்ம என்ன பண்றோம் ஞாபகம் இருக்கிறதாலதான் அவர் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்றாரு. என்ன ஒரு அட்வான்டேஜ், அவர் வெறும் பிளஸ் அக்கௌண்ட் தான் மெயின்டைன் பண்றாரு. பிளஸ் அக்கௌண்ட்னா என்னன்னா, இப்ப நம்ம போறோம், எவனோ ஒருத்தன் வரான், நம்மள பிக் பாக்கெட் அடிச்சிடறான். ஓகே, பிக் பாக்கெட் அடிச்சுட்டு அவன் கோயிலுக்கு போறான். நம்ம திட்டிக்கிட்டே இருப்போம். ஆனா அவன் கோயிலுக்கு போறச்சே நம்ம கிட்ட பிக் பாக்கெட் பண்ண 100 ரூபாயில இருந்து 1 ரூபாய்க்கு விழுந்துச்சுன்னா கிருஷ்ணரு ஆஹா என்ன நல்லவங்க பாருங்க, அதாவது நம்மளால கோயிலுக்கு வர முடியலனாலும் கூட இவன் மூலமா 1 ரூபாய் கொடுத்து அமிச்சான் பாரு, கிரேட் அப்படின்னு நினைப்பாரு. இப்ப பிக் பாக்கெட் அடிச்சவனுக்கு என்ன ஆகும் நிலைமை? பாத்தியா எவ்வளவு நல்லா அவன் வந்து அந்த 1 ரூபாய் கொண்டு வந்து போடுறான். அந்த லெவலுக்கு கிருஷ்ணர் நல்லதை ஒண்டிதான் நினைச்சுப்பாரு. பெட்டர் தான். இல்லைன்னா நம்ம நினைக்கிற கெட்டதெல்லாம் அவர் நினைச்சாருன்னா நம்ம என்ன ஆகும்? நம்ம இங்கேதான் இருக்கணும், கீழே போயிட்டே இருப்போம், மேலேயே வர முடியாது. மோட்சத்தை விடுங்க, நம்ம பூலோகத்துக்கே நெக்ஸ்ட் டைம் பிளேஸ் கிடைக்காது. அதனால நம்ம அட்வான்டேஜ் என்னன்னா, அவரை பாசிட்டிவ் ஒண்டி தான் எடுத்துட்டு வருவாரு. அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. இப்போ வந்து 2 கைண்ட் ஆஃப் ஆத்மா இருக்கிறது என்னன்னா, நம்மளோட ஆத்மாவோட பேர் என்ன சொல்லுவோம்? அணு ஆத்மா. அண்ட் கிருஷ்ணர் விபு. எஸ், அவரது வந்து விபு ஆத்மா அப்படின்னு. சோ இப்போ ஆத்மா பொறுத்த வரைக்கும் பரமாத்மா வந்து விபு ஆத்மா, நம்ம வந்து அணு ஆத்மா, நம்ம பேர் தான் ஜீவாத்மா. இது ரெண்டுமே வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மரத்துக்குள்ள இருக்கிற ஒரே உடம்பு மாதிரி அப்படின்றத சொல்றாங்க. அதை நம்ம நினைச்சுக்கணும். பிரபு 15 minutes in class. ஹரே கிருஷ்ணன். எஸ். சோ அதனால வந்து நம்ம நினைச்சுக்கணும் அப்படின்றத நம்ம திங்க் பண்ணுவோம். அதனால வந்து என்னன்னா, கிருஷ்ணா வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ன்றத பார்த்தோம். அதனால அர்ஜுனா வந்து அர்ஜுனா ரொம்ப கிளியரா சொல்றாரு, அர்ஜுனா மறதி இருக்கும், ஆனா நம்மளுக்கு இருக்கும், ஆனா கிருஷ்ணருக்கு இருக்காது. ஏன்னா அவர் வந்து டாப் மோஸ்ட் அண்ட் அவர் தான் ஆதி குருவா இருக்காரு அப்படின்னு பாக்குறோம். சரிங்களா? 21 படிக்கலாம். ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. வேதா விநாசினம் நித்யம் யயேனம் அஜம் அவ்யயம் கதம் ச புருஷ பார்த்த கம் காதயதி ஹம்திகம். பார்த்தனே, ஆத்மா அழிவற்றவன், நித்தியமானவன், பிறப்பற்றவன், மாற்றமில்லாதவன் என்பதை எவனொருவன் அறிந்துள்ளானோ அவன் கொல்லப்படுவதோ கொலை செய்ய காரணமாவதோ எப்படி?
ஒவ்வொரு பொருளுக்கும் அதன் பக்குவமான உபயோகம் உண்டு. பூரண அறிவில் நிலை பெற்றவன் எதை எங்கு உபயோகிப்பதால் அதன் தகுந்த உபயோகம் கிடைக்கும் என்பதை அறிவான். அதுபோலவே வன்முறைக்கும் ஒரு உபயோகம் உண்டு. வன்முறையை எப்படி உபயோகப்படுத்துவது என்பது அறிவுடைய நபரை பொறுத்தது. நீதிபதி கொலை குற்றம் செய்தவனுக்கு மரண தண்டனை விதித்தாலும் அவரை குறை கூற முடியாது. ஏனெனில் அவர் நீதி நெறிகளின் அடிப்படையில் தான் குற்றவாளியின் மீது வன்முறையை உபயோகித்தார். மனித சமுதாயத்தின் சட்ட புத்தகமான மனு சம்ஹிதையில் கொலை செய்தவனுக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. அப்போதுதான் அவன் தான் செய்த மாபெரும் பாவத்திற்கு மறுபிறவியில் துன்புற மாட்டான். எனவே கொலையாளியை மன்னர் தூக்கிலிடுவது நன்மை தரும் செயலே. அதுபோலவே போர் புரிவதற்கான கட்டளை கிருஷ்ணரால் இடப்படும் போது அத்தகு வன்முறை உன்னத நீதிக்காகவே என்று நாம் முடிவு செய்ய வேண்டும். கிருஷ்ணருக்காக போர் புரிவதன் மூலம் இழைக்கப்படும் வன்முறையே அல்ல. ஏனெனில் மனிதன் ஆத்மா எந்த சூழ்நிலையிலும் கொல்லப்பட முடியாதவன். மேலும் நீதியை காப்பதற்காக வன்முறையும் அனுமதிக்கப்படுகிறது. இதனை நன்கறிந்த அர்ஜுனன் கிருஷ்ணரின் அறிவுரைகளை பின்பற்றியாக வேண்டும். அறுவை சிகிச்சையானது நோயாளியை கொல்வதற்காக அல்ல, குணப்படுத்துவதற்காகவே. எனவே அர்ஜுனனால் கிருஷ்ணரின் கட்டளைப்படி நடைபெறும் இப்போர் முழு அறிவுடன் நடக்கப் போவதால் எவ்வித பாவ விளைவும் இதில் சாத்தியமில்லை. ஹரே கிருஷ்ணா. இப்ப எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அர்ஜுனர் என்ன சொல்றாரு, இப்ப ஆத்மாக்கு அறிவில்லை, அது எப்பவுமே நிரந்தரமானது, அதுக்கு பிறப்பில்லை, அண்ட் யாராலையும் கொலை பண்ண முடியாது அப்படின்னு கிளியர். அப்ப ஏன் அர்ஜுனா சண்டை போடணும்னா, இப்ப ஒரு டாக்டர் ஒரு சர்ஜரி பண்ணி ஒரு காலையே எடுக்கிறாரு, கையே எடுக்கிறாருன்னா அவர் காலை வெட்டிட்டாரு, கையை வெட்டிட்டாருன்னு சொல்ல முடியுமா? சில தடவை டயபிட்டிஸ் எல்லாம் இருந்தா சொல்லுவாங்க, ரைட், அது இன்ஃபெக்ஷன் பண்ணிச்சு, ரைட், அப்ப கையை வெட்டிதான் ஆகணும். இல்ல ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா இந்த கை இதுக்கு மேல இருந்துச்சுன்னா அது இன்னும் ஆபத்து, அதை வெட்டிடுங்கன்னு சொல்லுவாங்களா இல்லையா? சில சுச்சுவேஷன் ஆகுது. அப்ப டாக்டர் ஐயோ நான் கையெல்லாம் வெட்ட மாட்டேன், தப்பு, அதனால நான் வெட்ட மாட்டேன் அப்படின்னு சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? வெட்ட சொல்லவும் மாட்டாது. ஏன்னா நம்மளுடைய உடல் நன்மைக்காக அதேதான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம ஏன் வெட்ட சொல்றோம்னா நம்மளோட உடல் நன்மைக்கு அதை வெட்டிதான் ஆக வேண்டிய சுச்சுவேஷன்ல இருக்கு அப்படின்றத நினைச்சுக்கணும். அதே மாதிரி மனு சம்ஹிதால என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்ப நிறைய இதெல்லாம் நடக்குது, உங்களுக்கு தெரியும் என்ன, இந்த மாதிரி யூ ஷுட் நாட் கில், டெத் பெனால்டி யாருக்குமே கொடுக்க கூடாது, அப்படியெல்லாம் போராட்டம் நடக்குது. ஆனா அந்த போராட்டம் எதுக்கு நடக்குதுன்றத பக்கத்துல வைங்க. எப்படி டோட்டலா தெரியாம தாமசிக்க குணத்துல அவித்யால இருந்து பண்றாங்க அப்படின்றத பார்த்தோம்னா, எதுக்கோசம் போராட்டம் நடக்கணும்? ஒரு நல்லது நடக்கிறதுக்கு. ஆனா இவங்க எதுக்கு போராட்டம் நடத்துறாங்க? எவ்வளவு இந்த டாக்டர் தான் எதுக்கோசம்னா, அவங்க முட்டாள்தனத்தால இப்போ ஒரு மெயின் ரீசன் என்னன்னா, ஒரு உயிர் தூக்கு தண்டனை, மரண தண்டனை எதுக்கோசம் வச்சாங்கன்னா, மரண தண்டனை கொடுத்தா மறுபடியும் அவன் பாவம் கணக்கு செட்டில் ஆயிடும். அவன் ஒருத்தனை கொலை பண்ணா, அவனை கொலை பண்ணிட்டா இஸ் அக்கௌண்ட் கெட் செட்டில், அடுத்த ஜென்மமாவது சுமாரா அவன் கிடைக்கும். இல்லாம அவன் தப்பிச்சானா அவனுக்கு என்ன ஆகும்? அவன் பாவ கணக்கு அவனுக்கு சேரும். இது தெரியாம நம்ம அவனுக்கு ஏதோ நல்லது பண்ண போறோம்னு சொல்லிட்டு காலத்துக்கு அவனுக்கு கெட்டது பண்ணிட்டோம். புரிஞ்சுதா? ஏதோ நம்ம அவனை க்ளோஸ் பண்ணி விட்டாலாவது அவனுக்கு அடுத்த ஜென்மத்திலேயாவது பெட்டர் லைஃப். இப்போ பண்ண வேணாம்னு சொல்லிட்டு இந்த லைஃபும் அவன் லைஃப் லாங் லைஃப் சென்டென்ஸ் வாங்கிட்டு அடுத்த ஜென்மமும் அவன் கஷ்டத்திலேயே சிக்கிற நிலைமையில நம்ம அவனை போடுவோம். அதை செய்யவே கூடாது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அடுத்த ஸ்லோகா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்லோகா. வாசாம்சி ஜீனானி யதா விஹாய நவானி கிருணானி நரோபராணி ததோ ஷரீராணி விஹாய ததோ ஷரீராணி விஹாய ஜீர்ணானி அன்யானி சம்யாதி நமாமி தேஹி. ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி, டிரான்ஸ்லேஷன். பழைய ஆடைகளை புறக்கணித்து புதிய ஆடைகளை ஒருவன் அணிவதை போன்றே பழைய உபயோகமற்ற உடல்களை நீக்கி புதிய உடல்களை ஆத்மா ஏற்கிறது. பொருளுரை. தனிப்பட்ட அணு ஆத்மாவின் உடல் மாற்றம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உண்மையாகும். இதயத்தில் இருந்து வரும் சக்தியின் உற்பத்தி ஸ்தானத்தை விளக்க இயலாத போதிலும் ஆத்மா இருப்பதை நம்பாதவர்களான நவீன விஞ்ஞானிகளும் கூட குழந்தை பருவத்திலிருந்து மாணவ பருவத்திற்கும், மாணவ பருவத்திலிருந்து இளமைக்கும், இளமையிலிருந்து முதுமைக்கும் உடல் தொடர்ந்து மாறுவதை ஏற்க வேண்டியுள்ளது. முதுமைக்கு பின் இந்த மாற்றம் வேறு ஓர் உடலுக்கு மாற்றப்படுகின்றது. இது முன்னரே வேறொரு ஸ்லோகத்தில் விளக்கப்பட்டது. தனிப்பட்ட அணு ஆத்மா மற்றொரு உடலுக்கு மாற்றமடைவது பரமாத்மாவின் கருணையாலேயே சாத்தியமாகிறது. ஒரு நண்பன் மற்றொரு நண்பனின் விருப்பங்களை பூர்த்தி செய்வதை போல பரமாத்மா அணு ஆத்மாவின் விருப்பங்களை பூர்த்தி செய்கிறார். முண்டக உபனிஷத்
ஸ்வேதாஸ்வதார் வதர உபனிஷத் போன்ற வேத நூல்கள் ஆத்மாவையும் பரமாத்மாவையும் ஒரே மரத்தில் அமர்ந்திருக்கும் இரு தோழ பறவைகளுக்கு ஒப்பிடுகின்றன. அப்பறவைகளில் ஒன்று தனி அணு ஆத்மா மரத்தின் கனிகளை உண்கின்றது. மற்றதோ கிருஷ்ணர் தனது தோழனை வெறுமே நோக்கி கொண்டிருக்கிறது. குணத்தால் ஒரே மாதிரியான இவ்விரண்டு பறவைகளில் ஒரு பறவை ஜட உடல் எனும் மரத்தில் பழங்களால் கவரப்பட்டுள்ளது. மற்ற பறவையோ தனது நண்பனின் செயல்களை வெறுமே நோக்கி கொண்டுள்ளது. கிருஷ்ணர் சாட்சி பறவை, அர்ஜுனன் உண்ணும் பறவை. அவர்கள் நண்பர்களே என்ற போதிலும் அவர்களில் ஒருவர் எஜமானவரும் மற்றவர் சேவகனும் ஆவார். இந்த உறவினை அணு ஆத்மா மறந்து விடுவதே மரம் விட்டு மரம் அல்லது உடல் விட்டு உடல் என்று அவன் தனது நிலையை மாற்றிக்கொள்வதற்கு காரணமாகிறது. ஜீவ பறவை ஜட உடல் என்னும் மரத்தில் மிகவும் கடினமாக போராடி கொண்டுள்ளான். எனினும் அறிவுரைகளை பெறும் நோக்கத்துடன் தானே முன்வந்து கிருஷ்ணரிடம் சரணடைந்த அர்ஜுனனை போல தொண்டனான ஜீவ பறவை தனக்கு அருகிலுள்ள பறவையை உன்னத ஆன்மீக குருவாக ஏற்கும் போது உடனடியாக எல்லா கவலைகளிலிருந்தும் அவன் விடுபடுகின்றான். முண்டக உபனிஷத், ஸ்வேதாஸ்வதர உபனிஷத் இரண்டுமே இதை உறுதிப்படுத்துகின்றன. சமானே விருக்ஷே புருஷோ நிமக்னோ நீஷ்யா சோச்சதி முக்கியமான ஜூஷ்டம் யதா பஷ்யத்யன்யம் ஈஷம் அஸ்ய மகிமானம் இதி விதி சோகக. இரு பறவைகளும் ஒரே மரத்தில் இருப்பினும் உண்ணும் பறவை மரத்தின் பழங்களை அனுபவிப்பவன் என்பதால் கவலையாலும் ஏக்கத்தாலும் பீடிக்கப்பட்டுள்ளான். ஆயினும் பகவானான தன் நண்பனை நோக்கி ஏதாவது ஒரு வகையில் தனது முகத்தை திருப்பி அவரது புகழை புரிந்து கொண்டால் துக்கத்தில் உள்ள இப்பறவை உடனேயே எல்லா கவலைகளில் இருந்தும் விடுபடுகின்றது. தனது நித்திய நண்பனான கிருஷ்ணரை நோக்கி இப்போது முகம் திரும்பியுள்ள அர்ஜுனன் அவரிடமிருந்து பகவத்கீதையை புரிந்து கொண்டு வருகிறான். இப்படியாக கிருஷ்ணரிடமிருந்து கேட்பதன் மூலம் அவரது உன்னத பெருமையை அறிந்து கவலைகளிலிருந்து விடுபட முடியும். வயதான பாட்டனார் மற்றும் ஆசிரியரின் உடல் மாற்றத்திற்காக கவலைப்பட வேண்டாம் என அர்ஜுனன் இங்கு பகவானால் அவர் அறிவுறுத்தப்படுகின்றான். அவர்களது உடல்கள் அறப்போரில் கொல்லப்படுவதால் பற்பல பிறவிகளில் செய்த செயல்களின் விளைவுகளில் இருந்து அவர்கள் உடனேயே தூய்மை பெறுவர். எனவே அர்ஜுனன் மகிழ்ச்சியடையவே வேண்டும். யாகத்திலோ அறப்போரிலோ தனது வாழ்வை இழப்பவர் உடல் சார்ந்த விளைவுகளில் இருந்து விடுபட்டு உடனேயே உயர் வாழ்விற்கு ஏற்றம் பெறுகின்றனர். எனவே அர்ஜுனனின் கவலைக்கு காரணமே இல்லை. ஹரே வெரி நைஸ், நைஸ்லி ரைட். இப்போ வெரி சிம்பிளி என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வந்து மெயின் ப்ராப்ளம் என்ன, நம்ம எல்லாருமே என்னன்னா, இப்ப வந்து எப்படி கான்சியஸ்னஸ், அதாவது எப்படி தெரியுதுன்னா, நம்ம நம்பிக்கையே இல்லாதவன் கூட நம்ம அசைறோம், ஓகே இவன் உயிர் இருக்கு அப்படின்னு ஜட்ஜ் பண்றான். அசைறது இல்லைன்னா உயிர் இல்லை அப்படின்றத அவன் எஸ்டிமேட் பண்றான். இப்போ ஒரு அடுத்த ஸ்லைட் பாத்தீங்கன்னா, நம்ம எப்படி ஒரு ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டே இருப்போமோ அதே மாதிரிதான் ஒருத்தன் வந்து ஒரு உருவமும் ஒரு இதுலயும் நம்ம மாத்திக்கொண்டே இருக்கோம். ஏன் ஒரு மரத்துல இருந்து இன்னொரு மரத்துக்கு, ஒரு உயிரினத்துல இருந்து எது வேணா இருக்கலாம். மனித உறவுல இருந்து மரமாவோ, மரமா இருந்து அனிமலாவோ, பசுவாவோ, எப்படி வேணா மாறிக்கொண்டே நம்ம இருக்கிறோம். அது வந்து நிரந்தரமான உடம்பு இல்லை. ஆனா இப்போ அப்படி இருக்கவும் கூடாதுன்னு. இப்போ ஒரு மரத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா 2 செடிகள் இருக்காங்க. இது வந்து எதை சொல்றாங்க, நம்ம ஆத்மா பரமாத்மாவை. ஆனா என்ன டிஃபரன்ஸ்னா, இப்போ நீங்க இத பார்த்தா உங்களுக்கு என்ன தெரியுது, வெறும் இந்த பிக்சர் ஒண்டி பாருங்க, இதுல இருந்து என்ன தெரியுது? ஓகே, இதுல யார் கிருஷ்ணர் சொல்லுங்க. கிருஷ்ணர் வந்து பார்த்து கொண்டிருப்பவர் கிருஷ்ணர் மாதாஜி. பழத்தை உண்பவர் ஆத்மா. எக்ஸலென்ட், ரொம்ப நைஸ். பாத்துக்கிட்டே இருக்காரு கிருஷ்ணர், நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம் பழத்தை. நம்ம தான் பார்த்தா என்னமோ அழகா தெரியும் கிருஷ்ணரை விட. ஏன்னா அப்படியெல்லாம் நம்மளுக்கு ஆசைகள் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் நம்மளுக்கு கலர் அடிச்சு அமைச்சிருக்காரு. ஆனா என்ன ப்ராப்ளம் அன்ட்டு சொன்னா இன்னொன்னும் இருக்கு. இப்போ நிறைய, இப்போ அடுத்ததுக்கு போறேன், அதுக்கப்புறம் இதை பத்தி சொல்றேன். இப்போ வந்து மெயினா பிரச்சனைகள் என்ன அப்படின்னா, இந்த ஸ்கிரீன் ஷேர். இப்போ பேய்ன்றது இருக்கா இல்லையா? என்ன மாதாஜி கிளாஸ் பயமுறுத்துறீங்க? பேய் இருக்கா இல்லையா? இருக்கு சொல்லுவாங்க மாதாஜி. மனதுல இருக்கக்கூடிய உருவான எண்ணங்கள் தான் மாதாஜி, உண்மையில இல்ல, நம்ம மனசுல அந்த மாதிரி நினைச்சுக்கிறோம். நானும் அப்படிதான் நினைச்சேன் பகவத்கீதா படிக்கிறதுக்கு. உண்மையா பேய் இருக்கான், மனசுக்குள்ள இருக்கிறதுக்கு பேரும் பேய் தான். ஐ எம் ஹாண்டட் பை கோஸ்ட் அப்படின்வாங்க. அப்படின்னா நம்ம மனசே நம்மளுக்கு அதே மாதிரி அப்படி. ஆனா பேய்ன்றதுக்கு அர்த்தம் என்ன? உடம்பு இருக்கு நம்மளுக்கு, 2 உடம்பு இருக்கு. சூழ சரீரம், சூஷ்ம சரீரம், கிராஸ் பாடி, சட்டில் பாடி. கிராஸ் பாடி வச்சுதான் நான் சாப்பிடுவேன். என் கையை எடுத்து வாயில போடுவேன், வாயில இருக்கிறது வயிறுக்கு போறோம், எல்லாமே கிராஸ் பாடி, ரைட்? சூய சரீரம். இப்போ உள்ள வந்து இருக்கிற அந்த சரீரம் இருக்கும், ஏன்னா எனக்கு ஆசை இருக்கு.
நான் இறந்த அப்புறமும் அந்த சரீரம் இருக்கு. அதனாலதான் நான் வந்து இன்னொரு பிரைம் மினிஸ்டர் ஆகலாம், இல்ல கப்பாமூச்சி ஆகலாம். ரைட்? என் ஆசைக்கு தகுந்த மாதிரி, என் கர்மத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போ நான் இறக்குறேன், இந்த ஆத்மா போயிடுச்சு, வேற ஆத்மாவும் வரல, அப்படியே நடுவுல இருக்கேன்னா அதுதான் பேய். பேய் இஸ் நத்திங் பட் நானும் இருக்கேன், ஆனா எனக்கு சரீரம் இல்லை. பசிக்கும், ஆனா சாப்பிட முடியாது, ஏன்னா எனக்கு சரீரம் வேணும். அதனாலதான் சூசைட் எல்லாம் பண்ணிக்க கூடாதுன்னுவாங்க. ஏன்னா ஆத்மா இருக்கும், அதை சுத்தி சட்டில் பாடியும் இருக்கும், ஆனா கிராஸ் பாடி இல்ல. சோ பேய் இஸ் தேர். இப்போ வந்து இன்னொரு கான்செப்ட், சுச்சு மாதாஜி என்ன மாதாஜி பேயெல்லாம் சொல்லி பயமுறுத்துறீங்கன்னா பயமுறுத்த வேண்டாம், எதுக்குன்னு சொல்றேன். அதே மாதிரி பிளாக் மேஜிக், என்ன தில்லி சூன்யம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கோம் மாதாஜி. கேள்விப்பட்டதே இல்லையா? பட்டிருக்கோம் மாதாஜி. பட்டிருக்கீங்களா? அதெல்லாம் கூட இருக்கு. ஆனா இதெல்லாம் யாருமே அஃபெக்ட் ஆகாது. யார எப்படின்னு சொல்றேன். கிருஷ்ணர் இப்படி இருக்கார், ஓகே. இப்போ நம்ம இப்படி இருக்கோம், இப்படி இருந்தா நம்மளுக்கு முன்னாடி பேய் வர சான்ஸ் இருக்கு. ஆனா இப்படி திரும்பினும் வச்சுக்கோங்களேன், என்ன ஆகுது? கிருஷ்ணர் இப்ப பேய் வரணும்னா எப்படி வரணும்? இங்கதான் வரணும், நம்மளுக்கு முன்னாடி. புரியுதா? இதுதான் கிருஷ்ணர்னா, நம்மளுக்கு முன்னாடி பேய் வரணும்னா இங்க வரணும். இங்க வர முடியுமா? இங்க வந்தா கிருஷ்ணர் முன்னாடி நிக்க முடியுமா? பேயோ பில்லி சொல்லுமோ. ப்ராப்ளம் நம்ம லைஃப்ல என்னன்னா, நம்ம இப்படி இருக்கிற நம்ம இப்படி திரும்பினோம்னா நம்மளுக்கு பிரச்சனையே நடக்காது. அததான் சொல்றாங்க. இப்போ அந்த நம்ம பாத்துட்டு இருக்கோம்ல, பின்னாடி பின்னாடி கிருஷ்ணர் பாத்துட்டு இருக்காரு, கொஞ்சம் அப்படி திரும்பிதான் பாக்கணும் நம்ம. அது ஒண்டி பண்ணணும்னா நம்ம பேய் பூதம் பிசாசியை பத்தி வரி பண்ணிக்க தேவையே இல்லைன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதே நான் இப்படி கன்க்ளூட் பண்றேன்னா, கூடிய சீக்கிரம் இதெல்லாம் படிப்போம் நம்ம. ஆனா என்ன சொல்யூஷன் அப்படின்னா, அதுதான் நம்ம வந்து மறுபடியும் நாளைக்கு டீட்டெயிலா பார்க்கலாம். சோ நம்ம வந்து பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பேய் இருக்கா இல்லையான்ற அனாலிசிஸ் எனர்ஜி வேஸ்ட் பண்றதுக்கு, கெட்டவங்க இருக்காங்களா இல்லையான்றதுல சந்தேகமே இல்லை, கண்டிப்பா இருக்காங்க. அது சந்தேகம் இருக்கும். கெட்டவங்க இருக்காங்களா இல்லையா? இருக்காங்க மாதாஜி. தேங்க்யூ மதர். இருக்கு. சோ ப்ராப்ளம் என்னன்னா, நம்ம ஒருத்தர்கிட்ட இருக்கு மாதாஜி. கெட்டவங்க ஒருத்தர்கிட்டயும் இருக்கு, ஆனா டிகிரி மாறும், அதுவும் நைஸ். ஆனா நம்மள எல்லாமே அஃபெக்ட் பண்ணாம இருக்கணும்னா நம்ம கிருஷ்ண பக்தியில் இருக்கணும். அது ஒண்ணுதான் சொல்யூஷன். வேற சொல்யூஷன் இருக்கானா? இல்ல. வேற சொல்யூஷன்ன்றதே இல்லாததால நம்ம வந்து பக்தி முறைய ஒண்டிதான் நம்ம ஃபாலோ பண்ணணும்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அத பண்ணா நம்ம விடிவு இருக்கு, இல்லைன்னா நம்மளுக்கு விடிவு காலம்ன்றதே இல்லை. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? சோ இத வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும்ன்றதால நான் இதை எடுத்தேன். அதனால இதோட நான் இந்த கிளாஸ் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் நாளைக்கும் நான் தான். இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்றது உங்களுக்கு புரிஞ்சுச்சா? புரியுது மாதாஜி, நல்லாவே புரியுது. அதான் கிளாரிஃபை பண்ணேன். தேங்க்யூ so much. வாஞ்சகல்பத்தருப்யஸ்ச கிருபா சிந்துவ்யேவ ச பதிதானாं பாவனேभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव जय श्री प्रभुपाद जय नामाचार्य हरिदास ठाकुर की. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे. हरे कृष्णा. நான் இன் பண்ணிடல. Thank you, மாதாஜி. மாதாஜி.